வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆரோக்கியமாக சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா ஃப்ரை அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு மசாலா ஃப்ரை செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ எடுத்து அது தோலை சீவி தேவையான சைஸுக்கு வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சுக்கிறேன். தாளிப்பூங்கெலாம் சேர்த்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை இப்போ முதல்ல கருகு விட்டுறாதீங்க, போட்டு அது நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம் ரொம்ப பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1/4 கிலோ எடுத்துருக்கேன், அதனால் கிட்டத்தட்ட 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? அது நல்லா வதங்கி வந்தவுடனே கொஞ்சம் போல் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். கறியை விட்டுறாதீங்க. இப்போது கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும், ஏன்னா அது மாதிரி கறிவிடும், தெரியும் இல்லையா? கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு காரப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு போட்டுக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே ஸ்லோ ஃபயர்லேயே வேக விடலாம். கிண்டி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திறந்து விட்டு இது மாதிரி மாற்றி மாற்றி பண்ணோம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகிடும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் காஞ்ச மிளகா வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஃப்ளேக்ஸ் மாதிரி. சரிங்களா? அது இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காரப்பொடி போட்டிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி அது சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் நல்லா நிறைய பிடிக்கும்னு சொன்னால் 1 ஸ்பூனு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். நல்லா தூவி விட்டுட்டு கிண்டி விட்டோம்னா அது கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு சும்மா லைட்டாக கிண்டி விட்டால் போதும். நல்லா ஃப்ரை ஆன மாதிரி வருது பாருங்கள், கோட் ஆகிட்டு. இதுதான் பதம். இப்போ நல்லா ஃப்ரை ஆன மாதிரி வந்துருச்சு பாருங்கள், இதுதான் பதம். கிள்ளு மிளகாய் சாம்பாருக்கு இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு தயிர் சாதம் கொடுத்தோம்னா இது தொட்டுக்கிறதுக்கு கூட கொடுக்கலாம். ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும், சாம்பாருக்கு அட்டகாசமாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு இதிலே சாதம் போட்டு கூட நல்லா பிசைஞ்சிட்டு 2 வாய் ஊட்டி விடலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சுவையான இந்த உருளைக்கிழங்கு மசாலா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.